ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். இது வந்து டியூஸ்டே விலாக். இது வந்து ஆஃப்டர்நூனுக்கு பெப்பர் ரைஸ் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் வந்து பெப்பர். உளுந்து ஏன் போடுறோன்னா கொஞ்சம் நல்லா வாசமாகவும் இருக்கும். பெப்பர் போடுறது வந்து அந்த ஸ்பைசினஸ் வந்து அவ்வளோ ஒன்றும் தெரியாது. அப்புறம் கொஞ்சம் கடுகு நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக குழந்த பிறந்தவங்கெல்லாம் தாராளமாக அதை சாப்பிட்லாம். வயிற்றில் உள்ள கசடு எல்லாமே கீழே போயிடும். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ரைஸு, புழுங்க அரிசியோ இல்லை பச்சை அரிசியோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கணுங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் செவந்திருக்கும். ஸோ இதை வந்து அப்படியே பொடி பண்ணி உப்பு போட்டு நல்லா சுடு சாதத்தில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கோல்டு அப்படியே நமக்கே தெரியும். நீங்கள் சாப்பிட கொஞ்சம் கோல்டு கீழே இறங்கின மாதிரி இருக்கும். தொண்டைக்கும் இதமாக இருக்கும். இந்த சம்மரில் வந்து திடீர்னு மழை பெய்யறனால எல்லாத்துக்கும் கோல்டு இருக்கும். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது டியூஸ்டேன்றனால சேம் நான் ஒரு டியூஸ்டே அந்த 6 விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு இது ஏற்ற ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. மனசுக்கும் நிம்மதியாகவும் இருக்குது. நம்ம எந்த வேண்டுதலும் நம்ம கடவுள் முன்னாடி வைக்கிறோமோ அது நம்பிக்கையாக இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ முருகனுக்கு அந்த 6 விளக்கும் ஏற்றியாச்சு. அடுத்து அதே மாதிரி நான் கந்தசஷ்டி படிப்பேன். அப்புறம் லலிதா சகஸ்ரநாமம் அதுவும் நான் படிப்பேன். உங்களுக்கு எந்த பாட்டு போடணுமோ ஒன்று டிவியில் கூட போட்டு விட்டுக்கோங்க. இல்லாட்டினா நீங்கள் புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு, இப்போ தான் எல்லா கடையிலையும் எல்லா புக்கும் வைக்கிறாங்க இல்லையா? ஸோ நீங்கள் அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு படிக்கலாம். படிக்க முடியலையா உங்களுக்கு, நீங்கள் டிவியில் கூட அந்த பாட்டை போட்டுக்கோங்க, யூடியூப்பில் பாட்டு போட்டுக்கோங்க. இல்லை மொபைலில் பாட்டு போட்டுட்டு அது கூடவே சேர்ந்து படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நமக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நம்மளோட சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க. அவங்களுக்கும் இந்த ஹேபிட்டை கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ விளக்கும் ஏற்றியாச்சுங்க. ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணேன். அப்புறம் அமேசானில் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜில் உள்ள பாக்ஸஸ் தான். 3 பாக்ஸஸ். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இதோட நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு லிட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் வைக்கிறதுக்கு ஒரு நெட்டு டைப்பில் ஒன்று வச்சுருக்கோம். அதில் என்ன தான் நமக்கு நீர் கொறுக்கிற மாதிரி உள்ள மாய்ஸ்சரைசராக கொஞ்சம் தண்ணியெலாம் விடும் இல்லையா? ஸோ அது வந்து கீழே போயிடும். ஸோ இதுக்கு வந்து பேஸாக ஒரு குட்டியோண்ட ஒரு இது கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து அப்சைட் டவுனில் இந்த மாதிரி கீழே வர்ற மாதிரி அதை நீங்கள் அந்த ட்ரே வச்சுருங்க. இதில் வந்து நம்ம தக்காளியோ கொத்தமல்லியோ எதுனாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனில் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கலாம். எனக்கு இது பர்சனலாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே சமயம் ரொம்ப பிடிச்சி போயும் இருக்குது. ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா கொசன்னு இருக்காது. இப்போ கேரட் அண்ட் பீன்ஸ் போட்டிங்கன்னா இதில் நீங்கள் வச்சுக்கலாம். தக்காளி வச்சுக்கலாம். அதே சமயம் முள்ளங்கி இது மாதிரி எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா நான் இட்லி தாங்க ஊற்றுனேன். இட்லிக்கு என் குழந்தைங்க எப்போவுமேவும் நீங்கள் என்ன தான் சட்னி சாம்பார் வச்சாலும் அவங்களுக்கு வந்து பொடி தாங்க வேணும். ஸோ பொடியை வச்சே தான் சாப்பிடுவாங்க. இட்லி நல்லா பொங்கி வந்திருந்தது. மாவு நல்லா புளிச்சும் இருந்தது. ஸோ அதனால் நான் இட்லி ஊற்றுறதுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாகவும் வந்திருந்தது.
ஸோ பொடி இட்லி வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். நான் பொடி இட்லி பண்ணும்போது மேலே ஃபுல்லாக நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறது. ஸோ குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த vlog-அ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.